ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னா டே 2க்கான வீடியோவில் பார்ட் 2 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 நீங்கள் போய் பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதோட டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு அதோட லிங்க்கையும் நாங்கள் கொடுக்குறேன். நீங்கள் போய் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஃபுல் வீடியோஸை நம்ம போய் பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ரைடு போகிறதுக்காக நாங்கள் வந்து லைனில் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து நீங்கள் எந்த ரைட்ஸு போனாலுமே நீங்கள் வந்து 1 hour இல்லை 2 hours நீங்கள் நின்று வெயிட் பண்ணி போனால் மட்டுமே தான் நீங்கள் ஒரு நல்ல நல்ல ரைட்ஸ்லாம் போக முடியும். சாதாரண மொக்க ரைட்ஸுக்கெலாம் வந்து எங்கேயுமே கூட்டமே இல்லை. பட் நீங்கள் ஒரு நல்ல ரைடு போகணுன்னா எல்லா ரைட்லேயுமே நாங்கள் 2 hours கிட்ட வெயிட் பண்ணி தான் நாங்கள் போனோம். இப்போது இந்த ரைடு போகிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 hours கிட்ட ஆச்சு. ஏன்னா இதோட லைனே வந்து 1 kilometers கிட்ட இருக்குது. நாங்கள் வெயிட் பண்ணி ஃபைனலாக நாங்கள் அந்த இடத்துக்கு போனோம். இருட்டில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல இந்த வீடியோவில். பட் வந்து நேரில் வந்து எங்களால் நிறைய இடத்த பார்க்க முடிஞ்சுது. அப்படியே ரொம்ப ரியலாக இருந்தது எல்லாமே, அந்த ரைட்ஸ் எல்லாமே. இது வந்து எங்களோட நெக்ஸ்ட் ரைடு. இந்த ரைடு வந்து என்ன ரைடுன்னா கோஸ்ட் ஹவுஸ் தான். இது ஒரு வீடு மாதிரி இருக்குதுல வந்து எங்களுக்கு நிறைய கோஸ்ட் நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலி அது எல்லாமே வந்து ரியல் கிடையாது. பட் ஸ்டில் வந்து அவ்வளோ ரியலாக இருந்தது. எல்லாமே பக்கத்துலலாம் வந்து போச்சு. சில இடத்துலலாம் வந்து அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வர அளவுக்குலாம் அந்த வீடு அப்படியே பயங்கரமாக இருந்தது. ஃபுல்லாக இருட்டு தான். ஆனால் பட் நான் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணி இந்த ரைடு நாங்கள் போனோம். There you go. Warlocks and witches, answer this call. Your presence is wanted at this ghostly ball.
Les 12 coups de minuit, aux matines sonnantes, nous valserons ensemble, macabre débutante. Join now the spirits in nuptial doom, a ravishing bride. Actually, video flash Welcome, foolish mortals. இது வந்து எங்களோட அடுத்த ரைடு. இந்த ரைடில் நாங்கள் 2 பேரும் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த ரைடு முடிகிற கடைசியில் எங்களுக்கு சிரிப்பே வந்துருச்சு. அந்தளவுக்கு இந்த ரைடை வந்து நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண ரைடு இது. Hey les amis, gardez bien les mains et les bras à l'intérieur du wagonnet et restez tous assis. Et accrochez-vous à votre chapeau et à votre tête. Gardez de randonnée votre Hey les amis, gardez bien les mains et les bras à l'intérieur du wagonnet et restez tous assis. Et accrochez-vous à votre chapeau et à votre tête. Gardez de randonnée votre tête. Hang on to them hats and glasses, because this here's the wildest ride in the wilderness.
இது வந்து நெக்ஸ்ட் ரைட். நாங்கள் வந்து போன ரைட்ஸ்லேயே செம்ம பெஸ்ட்டு ரைடுன்னு சொன்னோம் இந்த ரைடு தான். இந்த ரைடோட பேர் என்ன, ஹைப்பர் ஸ்பீட். ஆனால் என்ன பேரில் வந்து ஹைப்பர் ஸ்பீடு வச்சாங்கன்னு தெரியல. பட் வந்து செம்மையாக இருந்தது. மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ஒரு ரைடு. ஒரு 5 நிமிஷத்துல இந்த ரைடு வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. பட் செம்ம ஸ்பீடாக இருந்தது. அதனால் அந்த ரைடில் நாங்கள் வந்து வீடியோலாம் எடுக்கல. பட் நாங்கள் அந்த இடத்துல ஏறுற வரைக்கும் இதோட வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் அந்த மேப்ஸை பார்த்துட்டு நிறைய ரைட்ஸ் எங்கெங்கே பெஸ்ட்டு ரைடாக இருக்கோ நாங்கள் அதை செலக்டட் பண்ணி தான் நாங்கள் போகணும். பட் நாங்கள் போகணுன்னு நினச்ச சில ரைட்ஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இதை எப்போ ஓப்பன் பண்ணுவீங்கன்னு கேட்டோம். ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அப்படியே செம்ம அப்செட் ஆகிடுச்சு. அந்த இடத்துல ஒரு 4-5 ரைடு வந்து பெஸ்ட்டு ரைடு இருந்தது. பட் நாங்கள் அதெல்லாம் போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் 1 டேக்கு வந்து அது நல்லாவே இருந்தது அந்த ரைடு. செம்ம ஃபாஸ்ட்டாக போகும்போது எல்லாம் டைட் பண்ண சொல்கிறாங்க. ஃபோன்லாம் கண்டிப்பாக எடுத்துன்னு முடியாது. பேக வச்சிடலாம், ஓகேவா? இது வந்து கப் ரைடு. இது ஒரு மொக்க ரைடு தான். பட் இருந்தாலும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ரைட்ஸ் கூட நாங்கள் போனோம். டிஸ்னிலேண்டில் இது எங்களோட கடைசி ரைட். ஸோ கைஸ் அவ்வளோதான். நான் உங்களோட டே 3க்கான வீடியோ வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.